கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 யோவான் 1:9 நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் நாம் தவறுகள் செய்யும் போது 3 காரியங்களை நாம் செய்ய வேண்டும். முதல் காரியம், தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். 2வது காரியம், தேவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும். 3வது காரியம், உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற செல்ல வேண்டும். கடந்து போனதை விட்டுவிட்டு முன்னோக்கி செல்ல வேண்டும். இன்றைக்கு பலர் முன்பு தாங்கள் செய்த ஏதோ ஒரு தவறை நினைத்து தங்களையே வருந்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேவனிடம் 1000 முறை மன்னிப்பு கேட்டு விட்டார்கள், ஆனால் அதை விட்டுவிட அவர்களால் முடியவில்லை. அதனால் அவர்கள் மனச்சோர்வுக்குள்ளாகி தோற்கடிக்கப்பட்டவர்களாய் வாழ்கிறார்கள். தங்களை குறித்து எவ்வித மதிப்பும் உணராதவர்களாய் வாழ்கின்றனர். தேவ பிள்ளைகளே, நீங்கள் அப்படித்தான் வாழ்கிறீர்களா? ஆம் என்றால் உங்களுக்காக விலைக்கிரியம் ஏற்கனவே செலுத்தி தீர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். முதல் முறை நீங்கள் தேவனிடம் மன்னிப்பு கேட்ட போதே அவர் உங்களை மன்னித்து விட்டார். இப்பொழுது நீங்கள் அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். பெற்றோர் பிள்ளைகள் என்ற உறவு எதிலும் மாறப்போவதில்லை. இப்பொழுது நீங்கள் தேவனுடைய கண்ணின் மணியாய் இருக்கிறீர்கள். நீங்கள் செய்கிற சில விஷயங்கள் தேவனுக்கு பிரியமில்லாததாய் இருக்கலாம், ஆனால் விசுவாசித்து அவருடைய மன்னிப்பை பெற்று கொள்ளும் போது அவர் அதில் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா பாவத்திலிருந்தும் எங்களை சுத்திகரிக்கிற உமது விலையேற பெற்ற இரத்தத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, என்னை மன்னித்து நாங்கள் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்று கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய கடந்த காலத்தை மறந்துவிட்டு நீர் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிற எல்லாவற்றையும் நோக்கி முன்னேறி செல்ல உதவி செய்கிறீரே, உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் தேவன் நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன். காட் பிளஸ் யூ.